அஜீரணம், புளியேப்பம், புளித்தேப்பம் அப்படின்னு சொல்கிற இந்த வயிற்று எரிச்சல் பிரச்சனை, எதை சாப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா உடம்பு வந்து ஆல்ரெடி கெடுத்து வச்சுக்கணும், எந்த சாப்பிட்டாலும் பிரச்சனையாக இருக்குது. வந்துடுச்சுன்னா என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியல, தலை வலிக்குது, ஒரே எரிச்சலாக இருக்குது, புளிச்சு புளிச்சு ஏப்பம் வருது, நெஞ்சு ஃபுல்லாக எரியுது. அப்படி கஷ்டப்படுறவங்க உடனடியாக அந்த நேரத்துக்கு மட்டும் சரியாகக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு என்னென்னா, வீட்லேயே இருக்கக்கூடிய மிளகு ஒரு 1/4 டீஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூனு, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மென்று உமிழ்நீரோட விழுங்குனீங்க அப்படின்னா அது உள்ளே போன உடனே அந்த வயிற்றெரிச்சல் பிரச்சனை வந்து சரி பண்ணிடும். அந்த புளியேப்பம் வந்து சரியாயிடும். ஆனால் இது வந்து அந்த நேரத்துக்கு மட்டும்தான் கேட்கும். தகுந்த மருத்துவம் அதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து அதை நிரந்தர தீர்வு வந்து நீங்கள் தான் வந்து பண்ணிக்கணும்.